தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா இதில் நான் ஒரு 1/4 கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறேன், பாதி வெங்காயம் எடுத்துருக்கிறேன், இன்ஸ்டன்ட் குருமா பேஸ்ட் எடுத்துருக்கிறேன், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் எடுத்துருக்கிறேன். இவ்வளோ தான் எடுத்துருக்கிறேன். வாங்க இப்போ எப்படி செய்யலாம்னு சொல்லி நாங்கள் பார்க்கலாம். தட்டி காஞ்ச உடனே நாங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் ஆயில் விட்டுக்கொள்ளுவோம். ஆயில் சூடாகின உடனே அதுக்குள்ளே வெங்காயம் போட்டு ஃபஸ்ட் நம்ம வெங்காயத்தையும் வச்சிருக்கிற ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதையும் நம்ம விட்டுருவோம். இந்த ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் நான் எத்தனை ரெடி பண்ணினேன் அப்படி என்று சொன்னால், நான் இவ்வளோ ஒரு சின்ன ஒரு துண்டு இஞ்சியும் ஒரு 4 வெள்ளை வெங்காயமும் வச்சு தான் நான் இந்த ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ரெடி பண்ணியிருக்கிறேன். இப்போ நாங்கள் இதுக்குள்ளே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கொள்ளுவோம். நான் உப்பும் எண்ணெயும் சொல்ல மறந்துட்டேன் ஆரம்பத்தில். உப்பில்லா பண்டம் குப்பையிலே உப்பு போட்டு தான் ஆகணும். உப்பு போடுவோம். அது தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்ள வேண்டியதுதான். இப்போ இதுக்குள்ள நாங்கள் இது இப்படி லைட்டாக ஒரு 5 நிமிஷம் வதங்க விடுவோம். விட்டா பிறகு பார்ப்போம். இது இப்படி அளவுக்கு வதங்கினா பிறகு வச்சிருக்கிற சிக்கனை இதுக்குள்ளே கொட்டி விட வேண்டியது தான். இதை இப்போ இப்படியே வச்சு மூடி விடணும். இதை மிக்ஸ் பண்ணி போட்டு நாங்கள் மூடி விட வேணும். இந்த சிக்கனில் இருக்கிற தண்ணியில் இது வேகி கொண்டு வரணும். ஒரு 5 நிமிஷம் இப்படியே நம்ம மூடி விட்டோம் வேண்டாம். மீடியம் நெருப்பில் வைக்கணும். நல்ல சின்னலையும் வைக்கக்கூடாது, ஹையிலையும் வைக்கக்கூடாது. மீடியம் சைஸு மீடியம் அளவில் நெருப்பை வச்சிட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு இது அளவாக வெந்து வரும். தண்ணி நான் இப்போ விட இல்லை. இதை இப்படியே இதை அப்படியே பிறண்டு ஒரு 5 நிமிஷம் வரட்டும். இதை நாங்கள் இப்போ மூடி போட்டு இதை ஒரு 5 நிமிஷம் அவிய விடுவோம். இதில் ஒரு 3 நிமிஷமாக அவியுது. அவிஞ்ச உடனே நாங்கள் இப்போ இந்த ஸ்டேஜில் மஞ்சள் தூள் கொஞ்சமாக போடுறேன். கிணக்க போட மாட்டேன். ஒரு கொஞ்சோண்டு ஒரு டீஸ்பூன் மட்டும் மஞ்சள் தூள் போட்டு சிக்கன் வேகி வர விடுவோம். ஃபுல்லாக வேகட்டும். இப்போ பாதி வேகிட்டுது, கொஞ்சம் ஃபுல்லாக வேக விடுவோம். மூடி போட்டுருவோம். ஒரு 5 நிமிஷம் ஆகிட்டது. இப்போ நாங்கள் பாருங்கள், சிக்கன் நல்லா அவிஞ்சிட்டுது. போன்லெஸ் சிக்கன் என்று சொன்னால் குயிக்காக வெந்துடும். இப்படி அமர்த்தி பார்த்தா கையில் எடுத்து பிக்கணுமெண்டெல்லாம் இல்லை. இப்படி கரண்டியால் அப்படி அமர்த்தினாலே 2 துண்டாக டக்கண்டு பிஞ்சிடும். அப்படி இருந்தால் நல்லா அவிஞ்சிட்டது அர்த்தம். இப்போ நாங்கள் இது நான் தண்ணி ஒன்றும் விடையில, சிக்கனில் இருக்கிற வாட்டர்லேயே போட்டு அந்த சிக்கனில் விடுற வாட்டரும் இந்த ஆவி தண்ணியும் தான் இவ்வளோ கூடி இருக்குது. அதனால் அந்த தண்ணியில் தான் வெந்திருக்குது. இப்போ பாருங்கள், இந்த குருமா பேஸ்ட் போட போகிறேன். இப்போ இப்படி நல்லா பரட்டி விட்டுட்டு இதில் பரட்டி விட்டு போட்டு கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துக்கொள்ளுங்க. எனக்கு உப்பு கணக்காக இருக்குது. இதை இப்போ ஒரு 20 மினிட்ஸ் மெல்லிய நெருப்பில் நாங்கள் விட போகிறோம். இது இப்படியே ஒரு 20 மினிட்ஸ் மெல்லிய நெருப்பில் விட்டோம்னு சொன்னால் அளவாக வெந்து கணக்காக வரும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும் அப்படி என்று சொல்லி இந்த அளவுக்கு தான் திக்காக இருக்குது. இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும்னு சொன்னால் இதுக்குள்ளே இன்னும் கொஞ்சம் தண்ணியை நாங்கள் மிக்ஸ் பண்ணி கொள்ளலாம். இது ஹெவியாக செய்யக்கூடிய ஒரு ரெசிப்பி. இப்போ நாங்கள் ஒரு 20 மினிட்ஸ் கழித்து பார்ப்போம். ஒரு 20 நிமிஷம் கழிஞ்சது.
பாருங்கள் நல்லா ரெடி ஆயிட்டுது. பாருங்கள் சூப்பராக ரெடி ஆகிட்டது. இது வந்து குட்டி பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம். எங்களோட வீட்டில் உரைப்பு பெருசாக விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் பழகி கொண்டு வராங்க. அதனால் இந்த கறி வந்து நான் உரைப்பு இல்லாமல் தான் சமைச்சு கொடுப்பேன். வயலுக்கு நல்ல விருப்பம். பரோட்டாவோடெல்லாம் கொடுத்தா சும்மா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பார்க்கவே அவங்களுக்கு ஒரு ஆசையாக இருக்கும். அதனால் இது அடிக்கடி நாங்கள் மேக் பண்ணுற ஒரு கறி இது. பாருங்கள் இது ரெடி ஆகிட்டது. நான் கொஞ்சம் கிரேவியாக இந்த கொஞ்சம் தண்ணியாக தொட்டு சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கட்டும்னு எடுத்தேன். நான் அவங்களுக்கு தண்ணி கட்டியாக தான் இருக்கணும் அப்படி என்று சொல்லி சொன்னால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் கூட விட்டீங்கன்னு சொன்னால் இது வற்றி போயிடும். அதுக்கு பிறகு இறக்கி கொள்ளலாம். இது ரெடி ஆகிட்டது. நம்மளோட கறி ரெடி. நீங்களும் உங்களோட வீட்டில் செஞ்சு பாருங்கள். தேங்க்யூ.